ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி ரெயின்ஃபால் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆவரேஜ் ஆனுவல் ரெயின்ஃபால் வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 118 சென்டிமீட்டர். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ரெயின்ஃபால் பொறுத்த வரைக்கும் இந்தியா ரெயின்ஃபால்னு ஒரு டாபிக் வச்சுருந்துருப்பாங்க. பொதுவாக ரெயின்ஃபாலும் ஃபாரஸ்ட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டுமே எந்த இடத்துல ரெயின்ஃபால் அதிகமாக இருக்குமோ அங்கே தான் வந்து எவர் கிரீன் அதிகமாக இருக்கும். ஸோ எந்த இடத்துல வந்து ரெயின்ஃபால் ட்ரையாக இருக்கும் அங்கே தான் ட்ராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் இருக்கும். அதே போல் இந்த டெசர்ட் ஃபாரஸ்ட்லாம் எங்கே இருக்கும்? டெசர்ட்டில் தான் இருக்கும். கோல்ட் டெசர்ட் ஃபாரஸ்ட், டெசர்ட் ஃபாரஸ்ட்லாம் இருக்குது. அதே போல் வெஸ்டர்ன் ஹிமாலயன் ஃபாரஸ்ட், ஈஸ்டர்ன் ஹிமாலயன் ஃபாரஸ்ட்லாம் அப்படிலாம் காணப்படுது. ஸோ கிட்டத்தட்ட என்னென்னா இதுவும் ரெயின்ஃபாலும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்றா போகிறனால அவங்க வந்து தனியாக ஒரு டயக்ராம் கொடுக்கல. ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எங்கே ரெயின்ஃபால் அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து எவர் கிரீன் ஃபாரஸ்ட் இருக்குன்னு. ஸோ ரெயின்ஃபாலுக்கு தனியாகவே மேப் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ் ஆனுவல் ரெயின்ஃபால் ஆஃப் இந்தியா இஸ் 118 சென்டிமீட்டர். ஸோ ரொம்ப ஹைலி அன்ஈவனாக இருக்குது. ஆனால் வந்து கிட்டத்தட்ட எல்லா டைப் ஆஃப் ஃபாரஸ்ட்டும் நமக்கு வந்து காணப்படுது. எவர் கிரீன் ஃபாரஸ்ட், டெசிடியஸ் ஃபாரஸ்ட், டான் ஃபாரஸ்ட், அப்புறம் ஹிமாலயன் ஆல்பைன் ஃபாரஸ்ட், அப்புறம் டைடல் ஃபாரஸ்ட், இப்படிலாம் நிறைய வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து எதனாலன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால் வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கனால தான் அப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ என்ன சொல்ல வரானா 11% ஆஃப் ஏரியா வந்து ரிசீவ் ஓவர் 200 சென்டிமீட்டர். 11, 20 போன தடவை எப்படி இருந்ததுன்னா 11, 20, 40, 30 பிரிச்சிருந்தாங்க. அந்த 30யவே என்ன பண்ணாங்கன்னா 24/7 பிரிச்சிருக்காங்க. கொஞ்சம் அக்யூரேட்டாக போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? 11% வந்து என்னென்னா 200 சென்டிமீட்டருக்கு மேலே 125 to 200 சென்டிமீட்டர் 21% ஏரியா. 75 to 125 வந்து 37% ஏரியா. அதே போல் வந்து 35 to 75 வந்து என்னென்னா 24%. 35 சென்டிமீட்டர் கீழே வந்து எவ்வளோனா 7%. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. 2 எக்ஸாம்பிள் கொடுத்துருந்துருக்காங்க. 200 சென்டிமீட்டருக்கு மேலே எங்கே இருக்கும், 100 சென்டிமீட்டர் கீழே எங்கே இருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்துருக்காங்க. அதாவது எவர் கிரீன் ஃபாரஸ்ட் எங்கெல்லாம் க்ரோ ஆகும், அதே சமயத்தில் எங்கெங்கெல்லாம் ட்ரை ஃபாரஸ்ட் எங்கெல்லாம் க்ரோ ஆகுமோ அதையும் கொடுத்துருந்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ எந்தெந்த ரீஜன் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்காமலே ட்ரை பண்ணோன்னா என்னென்ன சொல்லலாம்னா எவர் கிரீன் ஃபாரஸ்ட்லாம் என்னது, இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ரீஜன், அதாவது இந்த கோஸ்டல் ரீஜன் ஆஃப் வெஸ்டர்ன் கோஸ்டல் பிளேன்னு மொட்டையாக சொல்லிடலாம். இந்த மகாராஷ்டிரா, இங்கே கர்நாடகா, கேரளா எல்லாமே இந்த கோஸ்டல் ரீஜன். அப்புறம் வந்து என்ன அஸ்ஸாம் ரீஜன் மட்டும் இல்லாமல் ஓகேங்களா? ஸோ இதுவே கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதான் வந்து கொடுத்துருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நியமாக இந்த இது கூட எடுத்துக்கலாம். இந்த பஞ்சாப், இந்த பீகார், ஒரிசா கூட எடுத்துக்கலாம். அதுதான் வந்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த வெஸ்ட் கோஸ்டல் பிளெயின் அப்படின்னு மொட்டையாக கொடுத்துட்டாங்க. அதை வெஸ்ட் கோஸ்டல் பிளெயின்னா அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், அது மட்டும் தான் கொடுத்துருந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதான் வந்து என்ன எவ்ரி ரெயின்ஃபால் வந்து தரக்கூடிய ஏரியா அப்படின்னு கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ ஜென்ரலாக ஃபஸ்ட்டு யோசிக்க தெரியணும், அப்புறம் தான் என்ன பாயிண்ட் கொடுத்துருந்துருக்கான்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஓகேங்களா? அதே போல் வந்து ட்ராபிக்கல் டெசர்ட் ஏரியாஸ்னால் ஃபஸ்ட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த ராஜஸ்தானில் வந்து கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கும், 100 சென்டிமீட்டர் கீழே வரும். அப்புறம் வந்து என்னென்னா இங்கே வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ் வந்து பஞ்சாப், ஹரியானாலையும் கொஞ்சம் கம்மியாக வருது. அப்புறம் இங்கே சென்ட்ரலில் வந்து மத்திய பிரதேஷ், முக்கியமாக என்னென்னா வெஸ்டர்ன் மத்திய பிரதேஷ்னு சொல்லலாம். அதே போல் டெக்கன் ட்ராப்னு சொல்லக்கூடிய ஏரியாஸ், டெக்கன் ட்ராப்னு சொல்லக்கூடிய ஏரியா. இந்த ஸ்ட்ரிப்பை தவிர, இந்த தமிழ்நாடு இந்த ஓரில் இருக்க ஸ்ட்ரிப்பை தவிர எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பருவநிலை மாற்றனால அங்கங்கே வந்து வேரியேஷன்ஸ் நடக்குது. ஸோ 2 டிகிரி செல்சியஸ் வேரியேஷனே வந்து எவ்வளோ தூரம் நமக்கு இப்போ வித்தியாசம் காமிச்சிருக்குன்னு தெரியுது. ஏன்னா வந்து இந்த ஆந்திராலலாம் வந்து என்னென்னா புயல் வந்து அடிச்சுட்டு ஓடுதான் லேக்லாம். அதாவது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து வேறு வழி இல்லாமல் என்னென்னா அந்த ஊரே வந்து சில ஊர்லாம் வந்து என்னென்னா அப்படியே வெள்ளத்தினாலாம் அடிச்சுட்டு ஓடுது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நம்மளும் இங்கே கஷ்டம்தான் படுறோம். ஸோ சில இடத்துலலாம் ரொம்ப சில ஊருங்கள்லாம் ரொம்ப மோசமாக கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் என்னது, ஆனுவல் ரெயின்ஃபால் ஆஃப் இந்தியா வந்து என்னென்னா 118 சென்டிமீட்டர். ஸோ வந்து 11% வந்து என்னென்னா 200 சென்டிமீட்டருக்கு மேலே, 21 வந்து 125 to 200, 37 சென்டிமீட்டர்னா 75 to 125, 24% ஏரியா என்னென்னா 35 to 75, லெஸ் தென் 75 வந்து என்ன 7% ஏரியா. அப்புறம் என்னென்ன கொடுத்துருந்தாங்க, ட்ராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் என்னென்னது, இந்த ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், வெஸ்டர்ன் மத்திய பிரதேஷ், என்டையர் டெக்கன் ட்ராப். கடைசியாக பார்த்தோம்ல அதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாகவே யோசிக்க தெரியணும். அப்போ தான் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து இப்போ சப்போஸ் வந்து இந்தியா ரெயின்ஃபாலை பற்றி எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு மேப்பை போட்டு நம்மளே ஒரு மேப்பை போட்டு வரைகிற அளவுக்கு கொஞ்சம் திறமை இருக்கணும். ஓகேங்களா? ஸோ த ரெஸ்ட் ஆஃப் த ஏரியாஸ் ரிசீவ், மற்ற ஏரியாஸ்லாம் என்னென்னா 100 to 200 சென்டிமீட்டர் ரிசீவ் பண்ணது ஜென்ரலாக கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ 200 சென்டிமீட்டர்
மேலே 200 to 100 சென்டிமீட்டருக்குள்ளார, அப்புறம் வந்து என்னென்னா இது வந்து 100 சென்டிமீட்டர் கீழே 100க்கும் 200க்கும் சென்டிமீட்டருக்கும் மற்ற ரீஜன்ஸ்லாம் வந்து ரிசீவ் பண்ணுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ முக்கியமான கொஸ்டின் என்னது, இந்த 118 சென்டிமீட்டர் மவுஸ் சிண்ட்ரோம் தான் வந்து என்னென்னா 1141 சென்டிமீட்டர் வந்து ரெயின்ஃபால் ரிசீவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் 75% ஆஃப் த இந்தியன் ரெயின்ஃபால் எதனால் கிடைக்குதுன்னா சவுத் வெஸ்ட் மந்தனால கிடைக்குது. 35% ஆஃப் த இந்த சவுத் ஸ்டேட்ஸ்லாம் வந்து என்னென்னா எதில் கிடைக்குதுன்னா நார்த் ஈஸ்ட் மந்தில் கிடைக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் 80% ஆஃப் த ரெயின் வந்து என்னென்னா நவம்பர், அதாவது நார்த் ஈஸ்ட்னால தான் கிடைக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா. ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த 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 ரீஜன் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா 35% தான் சொல்லலாம். ஓகேங்களா, அதான் 35% சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்துருக்காங்களா. அப்புறம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்துருப்பாங்க. அதாவது டெல்லி வந்து கொல்கட்டா எவ்வளோ டெம்பரேச்சர் வந்து ரிசீவ் பண்ணுது 190 சென்டிமீட்டர், பைக்கானர் வந்து 24 சென்டிமீட்டர். அதாவது கோஸ்டல் ரீஜனில் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து அதிகமாக மழை பெய்யுது, ஆனால் இன்டீரியர் பார்ட்டில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக மழை பெய்யுதுங்கிறதுக்காக கொடுத்துருந்துருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்துருக்காங்க, மங்களூர் வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் வெஸ்ட்டில் இருக்கிறது வந்து 280 சென்டிமீட்டர் வந்து ரிசீவ் பண்ணுது. அந்த லீவர்ட் சைடு, அதாவது மவுண்டனுக்கு அந்த பக்கம் இருக்கிற சைடு வந்து என்னென்னா பெங்களூர் வந்து என்னென்னா 50 சென்டிமீட்டர் தான் வந்து ரிசீவ் பண்ணுது அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதெல்லாம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு இதை டாப்பிக்காக வச்சுப்போம். ஸோ வந்து அடுத்த டாபிக் வந்து ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு இது தரேன், ஒரு லிங்க் தரேன். அதில் வந்து ஏன்னா ஒவ்வொரு ட்ரீஸாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தோம்னா போயிட்டே இருக்கும். ஓகேங்களா. அதனால் வந்து என்னென்னா பெஸ்ட்டு வந்து என்னென்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிறது தான் நல்லது. ஓகேங்களா. ஸோ வந்து நமக்கு தெரியும் 200 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து ரெயின்ஃபால்லாம் உள்ள ஏரியாஸ்லாம் நமக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து 22 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே டெம்பரேச்சர் இருந்ததுன்னா, 70% மேலே ஹியூமிடிட்டி இருந்ததுன்னா, அங்கே வந்து டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் வந்து இருக்கும். அதாவது என்ன மீனிங்னா, எப்பொழுதுமே லீஃபை வந்து ஷெட் பண்ணக்கூடாது, எவர்கிரீன் எப்பொழுதுமே க்ரீனாக இருக்கக்கூடிய இது வந்து ஒரு டிராபிக்கல் ரீஜனில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிராபிக்கல்னால் என்னது, டிராபிக் ஆஃப் கேன்சருக்கும் ஈக்குவேட்டருக்கும் நடுவில் இருக்க ஏரியா தான் அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா. இருந்தாலும் நாகாலாந்து ட்ரிபுராவும் கிட்டத்தட்ட சப்ட்ராபிக்கல் ரீஜனில் இருந்தாலும் அது ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா எவர் க்ரீனாக தான் இருக்குது, ஏன்னா அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல. ஸோ வந்து பிக் ரூட்ஸ்லாம் வந்து த்ரைவ் ஆகும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க ரப்பர் ரோஸ்வுட். ஓகேங்களா. ரப்பர் ரோஸ்வுட் முக்கியமான எக்கனாமிக்கல் பாயிண்ட். ஸோ அதே போல் டிராபிக்கல் டெசர்டியஸ் ஃபாரஸ்ட்னா என்னென்னா 200 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் எவ்வளோ டிராபிக்கல் எவர்கிரீன். அதே போல் டிராபிக்கல் டெசர்டியஸ்னா 100 to 200 சென்டிமீட்டர் வந்து ஆனுவல் ரெயின்ஃபால் கிடச்சிச்சுன்னா அது என்ன சொல்லுவோம், டிராபிக்கல் டெசர்டியஸ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம். இது வந்து என்னென்னா லீஃபை ஷெட் பண்ணும், அதனால தான் டிசைட் ஆகுறது, மான்சூன் டிசைட் பண்ணும். ஸோ லீஃப் எப்போ ஷெட் பண்ணணும்னு யார் டிசைட் பண்ணுறது, மான்சூன் டிசைட் பண்ணும். ஸோ ஆவரேஜ் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும், ஹியூமிடிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. போன தடவை 22 டிகிரி செல்சியஸ் பார்த்தோம், 27 டிகிரி செல்சியஸ் பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ இப்போ எந்தெந்த ரீஜன்ஸ்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஹிமாலயன்ஸில், அப்புறம் கிரேட் பிளைன்ஸில். அதாவது இப்போ மவுண்டன்லாம் இருக்குதுன்னு சொன்னோமா, இப்போ இந்த எவர்கிரீனுக்கு சுற்றி வந்து எங்கெங்கெல்லாம் மழை கம்மியாக பெய்யுதோ அங்கெல்லாம் டிராபிக்கல் டெசர்டியஸ் வந்து இருக்கும், அதுதான் வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட அதே ரீஜன்ஸ் தான் கிரேட் பிளைன்ஸ்லையும் இருக்குது, சென்ட்ரல் இந்தியாலையும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஓகேங்களா. ஸோ எல்லா ரீஜன்ஸ்லையும் எல்லா மெயின் ரீஜன்ஸ்லையும் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா. ஸோ எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருந்தா தேக் சால் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டிராபிக்கல் டெசர்டியஸில் வந்து க்ரோ ஆகக்கூடிய பிளான்ட். அடுத்து வந்து டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட்னா என்னென்னா 50 to 100 சென்டிமீட்டர் ஆனுவல் ரெயின்ஃபால் உள்ளது தான் என்ன சொல்லணும்னா டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுது. இது எங்கெங்கன்னு இப்போ தான் பார்த்தோம், இதெல்லாம் டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் தான். அதாவது இதை வச்சு தான் நம்ம என்ன சொன்னோம், லெஸ் தேன் 100 சென்டிமீட்டர் சொல்லியிருந்திருப்போம். கரெக்டாக அதான் வந்துட்டு கொடுத்துருந்துருக்காங்க. வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், வெஸ்டர்ன் மத்திய பிரதேஷ், டெக்கன் ட்ராப், அப்புறம் வந்து என்னென்னா இந்த ஈஸ்டர்ன் ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். அதான் வந்து என்னென்னா டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஈஸ்டர்ன் மகாராஷ்டிரா. ஏன்னா வந்து வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா தான் என்னென்னா டிராபிக்கல் எவர்கிரீனாக இருந்திருக்கும், அந்த ஆஸ்பெக்டில் சொல்ல வராங்க. ஸோ இந்த பக்கம் வந்து அதிகமாக மழை பெய்யுதுன்னா அப்போ ஈஸ்டர்ன் மகாராஷ்டிரா தான் என்ன ஆகுது, ஈஸ்டர்ன் மகாராஷ்டிரா தான் என்னது டிராபிக்கலி ட்ரையாக இருக்குது. அப்புறம் டக்கன் ட்ராப்னு ஜென்ரலாக சொல்லலாம். ஓகேங்களா. இதெல்லாம் வந்து எழுத தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா, எழுத தெரிஞ்சிருக்கணும். ஸோ முக்கியமான டிராபிக்கல் ட்ரைனா என்னது, ஸோ முக்கியமான பிளான்ஸ்லாம் என்னென்னா மகியா, பானியன், அமுல்தாஸ், பாலா, சால்டு, கீக்கர், பேம்பு, பாபுல், கார். கீழே ஒரு லிங்க் தரேன், அதில் வந்து இப்போ இந்த பிளான்ஸ் பற்றிலாம் கொஞ்சம்
டயக்ராம் இருக்கும் ஓகேங்களா, அதை பார்த்து